ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி நம்ம புடலங்காய் சில்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு, மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டு, மைதா 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கடலை மாவு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டு, கொஞ்சமாக ஃபுட் கலர், அது ஆப்ஷனல் தான். சிக்கன் மசாலாவும் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம், அதுவும் ஆப்ஷனல் தான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காவை அந்த மசாலாவில் எடுத்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா சூடானோடனே அந்த புடலங்காவை இதில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டா ஈஸியான கிறிஸ்பியான புடலங்காய் சில்லி ரெடி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.